அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் அளபி ட்ரிப்பு போனதை பற்றி இதில் பார்க்க போகிறோம். நாங்கள் ஆகஸ்ட் மாதம் வந்து கிளம்பியிருந்தோம் 3 டேஸ் லீவுக்காக. நாங்கள் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 8:55க்கு ஒரு ட்ரெயின் இருக்குது, அதிலேருந்து கிளம்புனோம். டேரெக்டாக அளபி போயிடும். அங்கே போயிட்டு வந்து ஒரு 10:30க்கு வந்து எங்களுக்கு ரீச் ஆயிருந்து. ஆல்ரெடி நாங்கள் ஆன்லைன்லேயே போட் ஹவுஸ்லாம் புக் பண்ணிட்டோம். ஆக்சுவலாக 19 பேர் புக் பண்ணியிருந்தோம் 38,000 அதில் கொஞ்சம் பேர் கேன்சல் ஆகி திரும்ப ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11 மெம்பர்ஸ் தான் போயிருந்தோம். ஸோ இது வந்து நாங்கள் அளபி இறங்குன வீடியோஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதில் ஃபினிஷிங் பாயிண்ட் ஒன்று இருக்குது. அங்கே வந்து ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஆட்டோ மூலமாக வந்துவிட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் ஆல்ரெடி புக் பண்ணியிருந்த போட்டுக்கு அங்கே மேலே ஏறி போனோம். போட்டு வந்து கரெக்டாக வந்து 12 o'clock அந்த மாதிரி கிளம்பும். அது உள்ளே பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இருக்கும். அந்த இது வந்து ஹால் மாதிரி சைடில் நீங்கள் வந்து சீனரிஸ் பார்த்துடலாம். இது ஃபஸ்ட் ஃப்ளோரு. இது போக எங்களுக்கு வந்து நாங்கள் 6 ரூம் புக் பண்ணியிருந்தோம். எல்லாமே ஏசி ரூம்ஸு. ஓகேவா? இதில் வந்து ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு குறுகலான இடத்துலேருந்து போட்டில் நிப்பாட்டிருப்பாங்க. அந்த ஃபினிஷிங் பாயிண்ட்லேருந்து வெளியில் போகும். இது ஓவரால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 35 கிலோமீட்டர்ஸ் வந்து இந்த பேக் வாட்டர்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஓகேவா? இதில் ஃபெசிலிட்டிஸ்லாம் ஒன்றும் குறைவில்லை, எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. பட் ரேட் நாங்கள் புக் பண்ணது கொஞ்சம் காஸ்ட்லி. கொஞ்சம் ப்ராப்பராக பார்த்து புக் பண்ணியிருந்தோன்னா கம்மியான ரேட்டுக்கு போகலாம். இதில் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஃபுட்டு எல்லாமே அவங்க மெனு கொடுத்துருவாங்க. அதிலே நம்ம வந்து எதாவது ஆட் பண்ண மெனு வந்து ஃபஸ்ட்டே பார்த்து நம்ம ஃபைனல் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே போகும்போதே உங்களுக்கு வந்து நிறைய சீனரிஸ்லாம் பார்க்க முடியும். சைடில் ஒவ்வொருத்தவங்க வீடு எப்படி இருக்குது, என்ன ஏது அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். அதே மாதிரி நடுவில் வந்து மீன் வாங்குறதுக்கு சப்போஸ் நம்ம ஏதாவது அடிஷ்னலாக ஃபிஷ் வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னா அது கூட நமக்கு பொரிச்சு அந்த மாதிரி தருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்துல தான் இங்கே நிப்பாட்டினாங்க. இது தயவுசெய்து போய் வாங்கிடாதீங்க, ரொம்பவே காஸ்ட்லி. நம்ம ஊரோடங்க டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு இருக்குது. அப்படி சப்போஸ் உங்களுக்கு மீன் தான் சாப்பிட்ணுன்னா நீங்கள் போட் ஹவுஸ் ஏறுறதுக்கு முன்னாடியே வாங்கிட்டு அதை கொடுத்தீங்கன்னா கூட உங்களுக்கு லாபம். அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6:30 to 8:30 வந்து நாங்கள் பீச்சுக்கு போயிருந்தோம். அது என்ன அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து ஈவினிங் வந்து 6:30க்கு மேலே உங்களுக்கு போட்டு ஓடாது. ஸோ அந்த டைமில் அட்லீஸ்ட் வந்து அளபி பீச் வந்து பக்கம்தான். ஸோ அதில் ஒரு 2 hours வந்து அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். அப்புறம் நைட் அங்கேயே ஸ்டே பண்ணிவிட்டு 10:30 நைட்டுக்கு மேலே அங்கே வந்து லைட்டு போட்டு எதுவும் பண்ண விட மாட்டாங்க. ஸோ 10:30க்கு படுக்க போயிட்டு மார்னிங் ஒரு 6 மணிக்கு அந்த மாதிரி எழுந்திரிச்சோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9 மணிக்கெலாம் வந்துட்டு பழையபடி நம்ம லொக்கேஷன் என்னவோ அதே லொக்கேஷனில் நம்மளை கொண்டு விட்டுருவாங்க. இதில் சாப்பாடு எல்லாமே நல்லா தான் இருந்தது. நைட்டு பகலில் காலையில் எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. அடிஷ்னலாக நம்ம எதாவது வாங்கி கொடுத்தா கூட அதை சமைப்பாங்க. பட் அது ரேட்டு வந்து உங்களுக்கு காஸ்ட்லியாக இருக்குது. நாங்கள் வந்து 2 டேஸ் ட்ரிப்பாக பிளான் பண்ணியிருந்தோம். 1 டே வந்து ஆல்மோஸ்ட் வந்து 12 o'clock செக்இன் பண்ணிட்டு அடுத்த நாள் வந்து 9 o'clock வந்து செக் அவுட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் டே வந்து நாங்கள் ஒண்டர்லா பிளான் பண்ணியிருந்தோம். ஒண்டர்லா ஆக்சுவலாக வந்து அளபிலேருந்து கொச்சின் போகணும். இது ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 1.5 மணி நேரம் 2 hours ட்ராவல் ஆச்சு. அதுக்கப்புறம் அங்கேருந்து வெறும் 19 கிலோமீட்டர்ஸ்க்கு எங்கே ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டு. ஸோ பெட்டர் டிரான்ஸ்போர்ட் மட்டும் அது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அப்புறம் ஒண்டர்லா எல்லாமே பக்காவாக முடிச்சுட்டு நல்லபடியாக திரும்ப கொச்சியிலேருந்தே நாங்கள் ட்ரெயின் ஏறி சென்னை வந்துவிட்டோம். தேங்க்யூ.